மாதரா உச்சிஹா. மாதரா உச்சிஹா லீஃப் வில்லேஜ கண்டுபிடிச்சவங்கள ஒருத்தர் இவர். மாங்கிக்கு ஷரிங்கான முதல்ல தனக்கு சொந்தமாக்குனதே இவர் தான். என்ன பவுண்டரா? ஆனா மாதரா இந்நேரத்துக்கு இறந்து போயிருக்கணுமே. என்கிட்ட விளையாடுறியா? மாதரா இன்னும் உயிரோட தான் இருக்காரு. அந்த பேய் இந்த பேய் புல்பா காட்டுதே, முனி பேய் நைட்டு நேரம் வித்த காட்டுதே. சியோ பெட்டா பேய் பயந்துட்டாரு போய், அங்க இங்க உந்தி ஏந்தி நிக்குதடா டாய். அக்கா புக்கா சிங்கர் அம்மா மேல மக்கர், நைட்டு நேரம் தூங்கும் போது பண்ணு மண்ணா மக்கர்.